الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله بالهدى ودين الحق أرسله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا وشفينا ومولانا على قدر حسنه وجماله وفضله وكماله وجوده ونواله وعزه وجلاله وعلى آله وأصحابه وأمته إلى يوم الدين صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلاة وسلام عليك يا خير خلق الله صلاة وسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين پیش حق مزدہ شفاعت کا سناتے جائیں گے پیش حق مزدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے دل نکل جانے کی جاہ آہ کن آنکھوں سے وہ دل نکل جانے کی جاہ آہ کن آنکھوں سے وہ ہم سے پیاسوں کے لیے دریا بہاتے جائیں گے ہم سے پیاسوں کے لیے دریا بہاتے جائیں گے پیش حق مزدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے کشتگان گرمیے میں
محشر کو وہ جانے مسیح کشتگان گرمی محشر کو وہ جانے مسیح آج دامن کی ہوا دے کر جلاتے جائیں گے آج دامن کی ہوا دے کر جلاتے جائیں گے پیش حق مزدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے گل کھلے گا آج یہ ان کی نسیم فیض سے گل کھلے گا آج یہ ان کی نسیم فیض سے خون روتے آئیں گے ہم مسکراتے جا خون روتے آئیں گے ہم مسکراتے جائیں گے پیش حق مزدہ شفاعت کا سناتے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے ہاں چلو حسرت زدو سنتے ہیں وہ دن آج ہے ہاں چلو حسرت زدو سنتے ہیں وہ دن آج ہے تھی خبر جس کی کہ وہ جلوہ دکھاتے جائیں گے تھی خبر جس کی کہ وہ جلوہ دکھاتے جائیں گے پیش حق مزدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے کچھ خبر بھی ہے فقیروں آج وہ دن ہے کہ وہ کچھ خبر بھی ہے فقیروں آج وہ دن ہے کہ وہ نعمت خلد اپنے صدقے میں لٹاتے جائیں گے نعمت خلد اپنے صدقے میں لٹاتے جائیں گے پیش حق مزدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے وسعتیں دی ہے خدا نے دامن محبوب کو وسعتیں دی ہے خدا نے دامن محبوب کو جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے
जुर्म खुलते जाएंगे और वो छुपाते जाएंगे। पेशे हक मुजदा शफात ता सुनाते जाएंगे, आप रोते जाएंगे, हमको हंसाते जाएंगे। सूखता जानों पे वो पुरजोश रहमत आए हैं, सूखता जानों पे वो पुरजोश रहमत आए हैं। आब कौसर से जली दिल की बुझाते जाएंगे, आब कौसर से जली दिल की बुझाते जाएंगे। पेशे हक मुजदा शफात सुनाते जाएंगे, आप रोते जाएंगे, हमको हंसाते जाएंगे। सरवर दी लीजिए अपने नातवानों की खबर, सरवर दी लीजिए अपने नातवानों की खबर। नफ्सो शैतान सैयदा कब तक दबाते जाएंगे, नफ्सो शैतान सैयदा कब तक दबाते जाएंगे। पेशे हक मुजदा शफात का सुनाते जाएंगे, आप रोते जाएंगे, हमको हंसाते जाएंगे। खाक हो जाए अदू जल कर मगर हम तो रजा, खाक हो जाए अदू जल कर मगर हम तो रजा। दम में जब तक दम है जिक्र उनका सुनाते जाएंगे, दम में जब तक दम है जिक्र उनका सुनाते जाएंगे। पेशे हक मुजदा शफात का सुनाते जाएंगे, आप रोते जाएंगे, हमको हंसाते जाएंगे। अल्लाह या रसूल अल्लाह मेन में याऊं अल्लाह के उरियदाहूं सलावातुम सलामुम अन्नलम पेरमानार मुहम्मद मुस्तफा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अन्नवर्गल मीदुम अन्नवरिन नत्तव किलेंजर्गल உடல் பொருள் ஆவி அனைத்தும் அர்ப்பணித்த உத்தம சஹாபாக்கள், சத்திய சன்மார்க்க இமாம்கள், உலமாக்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் மீது நம் அனைவர்கள் மீதும் அருள் புரிவானாக. முஹம்மதுன் பஷருன் அன்னல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நரே தக்பீர் நரே ரிசாலத் தஷீஃப் அன்னல பெருமானார் முஹம்மது முஸ்தஃபா
சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உலோபிகளிலே மாபெரும் உலோபி யார் என்று சொன்னால், என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் போது என் மீது சலவாத்து சொல்லாதார். ஆக முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் என்ற வார்த்தை கேட்ட உடனே உற்சாகமாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூற வேண்டும். முஹம்மதுன் பஷருன் லாக்கல் பஷர், யாகூத்து ஹஜருன் லாக்கல் ஹஜர். முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர், ஆனால் சாதாரணமான மனிதர் அல்ல, எல்லோரை போன்ற மனிதர் அல்ல. யாகூத்துன் ஹஜர் லாக்கல் ஹஜர், மாணிக்கக்கல், யாகூத் என்று சொல்லப்படும் மாணிக்கக்கல் இருக்கின்றதே அது கல், ஆனால் பொதுவான கற்களை போன்ற அல்ல, சாதாரணமான கல் அல்ல. ஒரு தமிழ் கவிஞர் கூட பாடியிருக்கிறார், மாணிக்க கல்லெல்லாம் கல்லாகுமா என்று, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா அப்படி பாடியிருக்கார். அது அன்னாரும் பெருமானா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர், ஆனால் மற்ற மனிதர்களை போன்றவர் அல்ல. இதனை ஆக எப்படிப்பட்ட மனிதர் என்பதை ஜிப்ரீல் அமீன் அலைஹி சலாம் அவர்கள் கூறியிருப்பதை ஆலா ஹஸ்ரத் இமாம் அஹ்ல சுன்னத் ஷா அஹமத் ரசா கான் ஃபாசிலே பரேல்வி ரஹமத்துல்லாஹி தாலா அலி அவர்கள் கவியில் கூறுகின்றார். ஹஸ்ரத் ஜிப்ரீல் அமீன் அலைஹி சலாம் அவர்கள் கூறுகின்றார், இதை எடுத்து கூறுகின்றார், யஹி போலே சிதரா வாலே சமனே ஜஹாங் கே தாலே. சித்ரத்துல் முன்தாவுடைய முன்தஹாவுடைய ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதுதான் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? யஹி போலே சிதரா வாலே சமனே ஜஹாங் கே தாலே சபி மைனே சானே டாலே. இந்த அகிலத்தை எல்லாமே நான் அலசி விட்டு பார்த்துக்கு விட்டேன் யா ரசூல் அல்லாஹ், சபி மைன சாலே தெரே பாய கானா பாயா. யா ரசூலுல்லா, இந்த அகிலத்தில் உங்களுடைய பாதத்தை போன்று கூட நான் பார்த்ததில்லை என்பதாக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் கூறி என்ன சொல்கின்றார், துஜே எக்குன்னே எக்கு பண்ணாயா. அந்த இறைவன் ஒருவன் உண்மையும் ஒருவனாகவே படைத்திருக்கின்றான். எவ்வாறு நிகரற்றவன் அவன் நிகரற்றவனோ, படைத்த இறைவனின் அல்லாஹ்வுடைய நிகர் எவ்வாறு இருக்கின்றதோ, படைப்புகளில் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகர் அல்ல. அதுதான் துஜே எக்குன்னே எக்கு பனாயா என்று கூறுகின்றார். கண்ணியமைப்பவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா வான்மறையில், ஆக மாபெரும் வான்மறையில் பல்வேறு வசனங்களில் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்துவத்தை, மேன்மையை, மாண்பை பல வேறு திருவசனங்களிலும் நபி மொழிகளிலும் கூறப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு வசனம் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூர், நிச்சயமாக உங்களிடம் ஒரு பேரொளி வந்துவிட்டது. இதனுடைய முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு தஃப்ஸீர் செய்யும் பொழுது கூறுகின்றார்கள், அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அனைவர்களுக்காக அல்ல, எவர்களுடைய உள்ளத்தில் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளி இருக்கின்றதோ அவர்களுக்காகத்தான் அல்லாஹ்வின் ஹபீபானவர்கள் ஒளியாவார்கள் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகின்றார்கள். இந்த தலைப்பை பேச போறேன். ஆக ஒளி எந்த உள்ளங்களில்
அல்லாஹ்வின் ஹபீபான அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளி இருக்கின்றதோ அவர்களுக்காக அல்லாஹ்வின் ஹபீபானவர்கள் ஒளியாவார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், கத் ஜாஅகும் மினல்லாஹி நூர், உங்களிடம் மாபெரும் ஒரு பேரொளி வந்துவிட்டது என்பதாக கூறுகின்றான். ஹஸ்ரத், இந்த ஒளி எப்படி இருக்கின்றது என்பதை இப்ப விவரிப்பதற்காக சில விஷயங்களை உங்கள் முன்னிலையில் வைத்துக் கொள்கின்றேன். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளை பிரகாரம் காபத்துல்லா ஷரீஃபுடைய சு கட்டிடத்தை எழுப்பிய பிறகு துவா குபூலாகும் அந்த நொடி பொழுதில் துவா கேட்கின்றார்கள். காபத்துல்லா ஷரீஃபை கட்டினவங்க யார் தெரியுமில்ல? முதலாவதாக ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நூ அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் சேதமடைந்து அதை மறுபடியும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கட்டிடத்தை உயர்த்தினார்கள். அந்த கட்டிடத்தை உயர்த்திய பின்பு அல்லாஹ்வின் கட்டளையின் பிரகாரம் இந்த செயல் நிறைவேற்றிய பின்பு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் தனக்காகவும் தன்னை சார்ந்தோருக்காகவும் துவா செய்தார்கள். அதற்கு பின்பு இந்த படைக்கப்பட்ட உலக அனைத்து மக்களுக்காகவும் ஒரு பிரார்த்தனை துவா அல்லாஹ்விடத்தில் செய்தார்கள். அந்த துவா வான்மறை வசனத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யுஅலைஹிம் ஆயாதிக வயுஅல்லிஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம் இன்னக அந்தல் அஸீஸுல் ஹகீம். இறைவா, ஒரு மகத்தான, ஒரு மாண்பான, ஒரு மேன்மையான ரசூலை அவர்கள் மத்தியில் அவர்களுடைய இனத்திலிருந்தே நீ எழுந்தருளச் செய்வாயாக. எப்படிப்பட்ட ரசூலை நீ எழுந்தருளச் செய்வாயாக என்று சொன்னா, எப்படிப்பட்ட ரசூல், அவருடைய குணப்பண்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். யத்லு அலைஹிம் ஆயாதிக, அவர்கள் மத்தியில் உன்னுடைய வசனத்தை மட்டும் ஓதக்கூடியவராக. வயு அல்லிமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு வான்மறை குர்ஆனையும் ஹிக்மத் என்னும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். வயு ஜக்கிஹிம், அதற்கு பின்பு கசடு பிடித்த, அயவஞ்சக பிடித்த இந்த உள்ளங்களை உங்களுடைய அவர்களுடைய அருள் பார்வையினால், பரிசுத்த பார்வையினால் அவருடைய உள்ளத்தை தூய்மையாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ரசூலை இறைவா எழுந்தருளச் செய்வாராக என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். மூன்று குணப்பண்புகளை கேட்கின்றார்கள் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். முதலாவதாக யத்லு அலைஹிம் ஆயாதிக, இறைவா எப்படிப்பட்ட ரசூலை நீ அனுப்பு என்று சொன்னால் உன்னுடைய வசனத்தை மட்டும் ஓதக்கூடியவராக, தன் இஷ்டத்திற்கு எதையும் கூறாதவர், தன்னுடைய இஷ்டப்படி எதுவும் கூறாமல் அல்ல உன்னுடைய வசனங்களை மட்டும் ஓதக்கூடிய ஒரு ரசூலை அனுப்புவோம். முதலாவது குணப்பண்பு. இரண்டாவதாக வயு அல்லிமுல் கிதாப வல் ஹிக்மா, இறைவா அந்த குர்ஆனுடைய வசனத்தை அவர்கள் ஓதி காண்பிப்பது மட்டுமல்ல அதனுடைய ஞானத்தையும் அதனுடைய தத்துவத்தையும் அவர்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் கேட்கின்றார்கள். ஆனால் அந்த ஞானத்தையும் வசனங்களையும் கற்றுத்தர வேண்டும் என்பது மட்டுமல்ல, அவருடைய உள்ளங்களை நீ தூய்மை அவர்கள் தூய்மைப்படுத்த வேண்டும், அவருடைய பரிசுத்தமான பார்வையை கொண்டு அவருடைய உள்ளங்கள் தூய்மை அடைய வேண்டும். அதற்கு பின்பு அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற கசடுகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அவருடைய அந்த ஒளியுடைய பிரதிபலிப்புகள்,
அந்த ஒளிய பிரகாசங்கள் அவருடைய உள்ளத்தில் ஊடு இருக்க வேண்டும் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான், அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான், குபூல் செய்தான். அவருடைய அந்த துவா அங்கீகாரம் பெற்ற செய்தி ஒன்றும் வான்மறை குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற நன்மாராயம் சுப செய்தி அல்லாஹ்வின் மற்றொரு வசனத்தை வசனம் அந்த சுப செய்தியை எடுத்து கூறுகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கூறுகின்றான், லகத் மன்னல்லாஹு அலல் மூமினீன். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா விசுவாசிகள் மீது ஒரு மாபெரும் உபகாரம் செய்திருக்கின்றான். இது பாச ஃபீஹின் ரசூலம் மின்ஹும், அந்த மாபெரும் கிருபை, அந்த மாபெரும் உபகாரம் என்னவென்றால், அவர்களிலிருந்தே அவர்கள் மத்தியில் ஒரு தூதரை எழுந்தருள செய்தார். அந்த தூதர் என்ன செய்கின்றார், யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அந்த தூதர் அவர்களுடைய அவர்கள் மத்தியில் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுகின்றார். வயுசக்கீஹிம், மேலும் அவருடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துகின்றார். வயு அல்லி முகமுல் அவல் ஹிக்மா, மேலும் அவர்களுக்கு கிதாபையும் கிதாபுடைய வான்மறை வசனங்களுடைய ஞானத்தையும் அவருடைய தத்துவங்களையும் கற்றுக் கொடுக்கின்றார் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கூறுகின்றார். எந்த குணப்பண்புகளை கொண்டு ரசூலை அனுப்பி வைக்க வேண்டும், எழுந்தருளை செய்ய வேண்டும் என்று ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தார்களோ, அதே குணப்பண்புகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கூறுகின்றான், என்னுடைய ஹபீபான அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அனுப்பி வைத்தேன். அந்த வசனமும் மூன்று விஷயத்தை கூறுகிறேன், அவர்கள் மத்தியில் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகின்றார், வயு ஜக்கீஹிம், அவருடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துகின்றார், வயு அல்லி முகமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு ஞானத்தையும் கல்வியையும் தருகின்றார் என்பதாக. ஆனால் ஒரே எந்த குணப்பண்புகளை கொண்டு, அதற்காகத்தான் ஒரு முறை அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி கேட்டார்கள், என்னுடைய சஹாபாக்களே, நான் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறினார்கள், யார் ரசூலல்லாஹ், உங்களை பற்றி நாங்கள் என்ன, நீங்களும் உங்களுடைய ரப்பும் தான் அறிவார்கள். அதைத்தான் ஹஸ்ரத் ஹாமித் ரசா பரேல்வி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு கவியை கூறுகின்றார், ஹுதா கேஹதே நஹி பந்தி ஜுதா கேஹதே நஹி பந்தி, ஹுதா கேஹதே நஹி பந்தி ஜுதா கேஹதே நஹி பந்தி, ஹுதா பர் இஸ்கு சோடா ஹே வஹி ஜானே கே க்யா தும் ஹோ. அல்லாஹ் யா ரசூல் அல்லாஹ் ஜிந்தா. அதன் ஞான் யார் தெரியுமா என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், சஹாபாக்கள் சொல்லல, எங்களை போன்ற மனிதர் என்று, எங்களை போன்றதான உங்களுக்கு மூக்கு இருக்கு நாக்கு இருக்கு, ஏன் அவருடைய உள்ளங்களில் அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளி பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அப்போது சொல்கின்றார்கள், யார் ரசூலுல்லாஹ், உங்களை பற்றி நீங்களும் உங்களுடைய ரப்பும் தான் அறிவீர்கள். அப்போது அண்ணன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனா தாவது அபி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், என்னுடைய தந்தை ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைய துஆவின் பிரதிபலன்கள் நான் என்பதாக கூறினார்கள். ஆக மூன்று விஷயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்ட பிறகா மூன்று குணப்பண்புகளை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தனது ஹபீபான அன்னலம் பெருமானார்
முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூ உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த வசனங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்காக சுபதே செய்தி சொன்ன கூறிய வசனத்திலும் ஒரு லேசான ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதலாவது என்ன கேட்கின்றார்கள், யத்ரு அலைஹி மாயாத்திக்க, உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்ட வேண்டும். இரண்டாவதாக அவர்களுக்கு அந்த வான்மறை வசனங்களின் ஞானத்தை சுன்னத்தை கற்றுத்தர வேண்டும். மூன்றாவதாக கூறுகின்றார்கள், அவருடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். ஆக அவருடைய சிந்தனையில் முதலாவது இருந்தது, அதற்கு பின்பு கல்விக்கு பின்பு தான் உள்ளத்தின் தூய்மை என்ற சிந்தனை அவர்களிடத்தில். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு சுப செய்தி சொன்ன பிறகு சொன்ன போது முதலாவதாக அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகின்றான், அவர்கள் யத்ரு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுகின்றார். இரண்டாவதாக குறிப்பிடுகின்றான், அவருடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துகின்றார். அதற்கு பின்பு மூன்றாவதாகத்தான் அவர்களுக்கு கிதாபத்தும் ஹிக்மத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆக இரண்டாவது ஸ்தானத்தில் உள்ளத்துடைய தூய்மைப்படுத்துகின்றார் என்பதாக அல்லாஹ் கூறினான். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிந்தனையை மாற்றமாக கூறுகின்றார். முதலாவதாக திருவசனங்களை ஓதி காட்டுவது, இரண்டாவது தூய்மை பெறுவது, உள்ளங்கள் தூய்மை பெற்ற பிறகுதான் மார்க்க ஞானம் மண்டையில் ஏறும் என்பதை எடுத்துக்கூறாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முதலாவதாக உள்ள தூய்மையை குறிப்பிடுகின்றான். அதே போன்ற ஒரு வசனம், கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வயு ஜக்கீக்கும் வயு அல்லிமுகுமுல் கிதாப் வல் ஹிக்மத வயு அல்லிமுகும் மாலம் தகூனு தாளமு. எப்படிப்பட்ட ரசூலை நாம் உங்கள் மத்தியில் அனுப்பியிருக்கின்றோம் என்று சொன்னால், அவர்கள் உங்கள் மத்தியில் அவருடைய வசனங்களை ஓதுகின்றார்கள். வயு ஜக்கியும், அதற்கு பின்பு அவர்கள் அந்த உள்ளங்களை மனிதர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துகின்றார்கள். எந்த அளவுக்கு தூய்மைப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால், அந்த உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய ஒளி ஒடிய பிறகு அந்த அல்லாஹ் அந்த ஒளியுடைய பிரகாசங்கள் ஏற்பட்டு கசடுகள், நயவஞ்சகத்தனம், சூழ்ச்சி, சூனியம் போன்ற நஜாசத்துக்களை விட்டு உள்ளத்தை தூய்மைப்படுத்தி வயு அல்லி முகமுல் கிதாப் வல் ஹிக்மா, அவர்கள் உங்களுக்கு வான்மறை வசனங்களுடைய ஞானத்தையும் ஹிக்மத்தினும் தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வயு அல்லிமுக்கும் மாலம் தக்குனு தாளமும், அது மட்டும் கற்றுக்கொள்வது கிடையாது, கற்றுத்தருவது கிடையாது, அதற்கு மேல நீங்கள் அறியவே முடியாத விஷயங்களையும் கட்டுத் தருகின்றார்கள். இரண்டு விஷயத்தை, வயு அல்லிமுக்கும் உல் கிதாப வல் ஹிக்மத வயு அல்லிமுக்கும் மாலம் தக்குனு தாளமும், இதற்கு தக்கராறு என்று சொல்வார்கள். ஒரு வசனத்தை இரண்டு முறை சொல்லப்படுது என்று சொன்னால், அது கிதாபும் ஹிக்மத்தும் கற்றுத்தருவது மட்டுமல்ல, வயு அல்லிமுக்கும் மாலம் தக்குனு தாளமும், நீங்கள் அறியவே முடியாது. அந்த ஞானம் குர்ஆனுடைய மறைமுகமான விஷயங்கள், அது அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சத்திலிருந்து மூமின்களுடைய நெஞ்சத்தில் பிரகாசம் அடைவது என்பதுதான் இல்மே லதுன்னி என்று சொல்வார்கள். ஐயோ அல்லிமுக்கும் மாலம் தக்குனு தாளமும், நீங்கள் அறிய முடியாத விஷயமே, அதையும் அல்லாஹ்வின் ஹபீபான அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். ஆக எந்த உள்ளங்களில் அல்லாஹ்வின் ஹபீபான அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளி இருக்கின்றதோ,
அந்த ஒளி கொண்ட உள்ளங்களுக்காக அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியாக இருக்கின்றார்கள். அந்த உள்ளங்களுக்காக அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கின்றார்கள். அந்த உள்ளங்களுக்காக அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றல் மிக்கவராக இருக்கின்றார்கள். இளங்களில் அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளி பிரகாசிக்கவில்லையோ அந்த உள்ளங்களுக்காக ரசூல் நம்மை போன்ற மனிதர் எந்த உள்ளங்களில் அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளி இடம்பெறவில்லையோ அந்த உள்ளங்களுக்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். நாங்கள் கூறுவோம், எந்த உள்ளங்களில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்களோ அங்க அவர்களுடைய ஈமானும் மரணித்து விட்டது. எந்த உள்ளங்களில் அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ுடைய ஒளி இருக்கின்றதோ அந்த ஒளி கொண்ட உள்ளங்கள் மட்டுமே தான் மூமின்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, நேரம் அதிகமாக ஆகிவிட்டது. சிறப்புரையாற்றுவதற்காக ஹஸ்ரத் மௌலானா முஹம்மத் ரஃபீஸ் சாஹிப் மிஸ்பாஹி கிப்லா அவர்கள் மிக தொலைவில் வருகை தந்திருக்கின்றார்கள். ஆக என்னுடைய உரையை முடிவிட்டுவிட்டு இறுதியாக அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவங்கள் மேன்மைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம், அதை மிக சுருக்கமாக ஆலா ஹஸ்ரத் அசீமுல் பரக்கத் இமாம் அஹ்ல சுன்னத் ஷா அஹமத் ரஜா கான் ஃபாசிலே பரேல்வி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் கி அல்லாஹ் கி சர்தாப கதம் ஷான் ஹை யே. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், அவனுடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் பார்த்தால் அல்லாஹ்வின் மாண்பாக இருக்கின்றார். அல்லாஹ் கி சர்தாப கதம் ஷான் ஹை யே, இன்சான் நஹீ இன்சான் வோ இன்சான் ஹை யே, இவர்களை போன்ற மனிதர் யாரும் இல்லை, மனிதர் அவர் இன்சான் நஹீ இன்சான் வோ இன்சான் ஹையே. குர்ஆன் தோ ஈமான் பதாதா ஹே இன்னே, குர்ஆன் என்ன சொல்லுகிறது, என்னுடைய ஈமானே அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். குர்ஆன் தோ ஈமான் பதாதா ஹே இன்னே, ஈமான் யே கஹதா ஹே மேரி ஜான் ஹை, ஈமான் என்ன சொல்கின்றது, என்னுடைய உயிரே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக எவருடைய உள்ளங்களில் அல்லாஹ்வின் ஹபீபான அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளி இருக்கின்றதோ அவர்களுக்காக அன்னலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேன்மையானவர்கள். எவருடைய உள்ளங்களில் துரு பிடித்திருக்கின்றதோ கசடு இருக்கின்றதோ அவர்களுக்காக அந்த ரசூல் ஒரு சாதாரண மனிதரை போன்றவர் தான். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அன்னலாரின் மகத்துவத்தை மேன்மையை புரிந்து கொள்வதற்காக தௌஃபீக்கை தந்து அவர்களுடைய நேசத்தில் நம்மை இருக்கச் செய்து அன்னலாரின் நேசத்திலே நம்மை இறக்கச் செய்து அன்னலாரின் நேசத்திலே நாம் அனைவருக்கும் நாளை மறுமை நாளில் எழுந்தருளச் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாகம்.